ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு காய வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா அந்த கஷாயம் தான். ஸோ சுக்கு மல்லி போட்டு கஷாயம் தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கஷாயம் தான். ஆனால் வந்து நம்ம முன்கூட்டியே எடுத்துக்கிறது கிடையாது. அப்பப்போ சளி இருமல் வரும்போது மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டு வீட்டில் குடிச்சிங்கன்னா நல்லது. ஒரு சைடு வந்து கார்ன் வேக வச்சுருக்கேன். கார்னை காமிச்சு தான் என் குழந்தைங்களுக்கு இந்த சுக்கு மல்லி காப்பியை கொடுக்க முடியும். ஸோ சுக்கு மல்லி போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா வற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு ஆளுக்கு 6 டம்ளர் கொடுத்துட்டேன். குடிச்சிட்டாங்க.